ஸ்டவ் ரிப்பேர் செய்வது எப்படி என்று சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இது கேஸ் ஸ்டவ் ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. இது சின்ல எரியுது. சரியாக இது உங்களுக்கு சரியாக எரிய மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. அதனால் இதை ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்ம நல்லா இதை கவனத்தோடு பாருங்கள். எல்லா சப்ஸ்கிரைபரும் எல்லோரும் பாருங்கள். உங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். முதல்ல இதெல்லாம் எடுத்து வச்சிடணும். ரெண்டாவது நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இது ஸ்டவ் இப்படி பிடிச்சிக்கணும். இது கட்டினோங்க. இதை நாப்பு கட்டிடுங்க 2 பக்கமும். பிறகு இந்த இது கட்டிடுங்க. ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து இதை நீங்கள் இது கட்டுங்க. இதெல்லாம் நல்லா கவனிங்க, பாருங்க. இது கேஸ் சின்ல எரியுதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது ரெண்டுத்தையும் சரி பண்ண போகிறோம் கேஸுங்களை. இது கொஞ்சம் பொங்க விடுறதுனால தான் இது மேலே இதெல்லாம் டஸ்ட்டுங்க உள்ளே போய் உக்காருது. டஸ்ட்டுங்க உள்ளே போய் உக்காருறதுனால உள்ளே டைட் ஆகிட்டு சரியாக எரியாமல் போகுது. எப்பவுமே நீங்கள் பொங்க விடாதீங்க ஜாஸ்தி. இது பின்னாடி இருக்கிறதும் கட்டணும். பின்னாடி இருக்கிறது கூட கட்டுங்க. எது எந்த பக்கம் சின்னது இருக்குதுன்னு பார்த்துங்க, எந்த பக்கம் பெருசு இருக்குதுன்னு பார்த்துங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கைட்டி அடிச்சது. பார்த்துங்க, நல்லா பாருங்கள். அது எப்படி வாஷ் பண்ணுங்க நல்லா க்ளீனாக. இந்த இடத்துல எடுத்து கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணுங்க. ப்ரெஸ் பண்ணணும்.
இது ரொம்ப ஸ்டக் ஆகிட்டு இருக்கு. நாட் போட்டுக்குவோம். நாட் போட்டு அப்படி அமுத்தி இது கொஞ்சம் அப்படியே இது பண்ணுங்க. கெட்டியாக இருக்கிற பிசு தன்மை ஜாஸ்தி ஆகிறதுனால அது ரொம்ப இதுவாகிட்டு இருக்குது. இந்த ஸ்க்ரூவை கட்டிக்குங்க. சின்ன ஸ்க்ரூ இதை கட்டி ஒரு இந்த மாதிரி கிண்ணத்தில் இது மாதிரி போட்டுருவாங்க. கட்டிட்டு பிறகு இது அந்த இது பின்னாடி வருது. நல்லா பாருங்கள். இதில் இருக்கிற அந்த ஸ்ப்ரிங்கை கட்டி இதில் வைக்கிறேன். இது உள்ளே இருக்கிறது அந்த இது கட்ட போகிறோம். இது நல்லா ஸ்டக் ஆகிட்டுருக்கு. டைட்டாக உக்காண்ட்ருக்கு. ரொம்ப ஜாம் ஆகிட்டுருக்கு. தட்டி எடுக்க போகிறோம். தட்டி எடுத்துட்டோம். இது ரொம்ப பிசு தன்மை அது ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. இந்த ஹோல்ஸில் தான் அது இது ஆகிட்டுருக்கு ஜாஸ்தியாக. இது சுத்தம் பண்ண போகிறோம். கழுவ போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் கழுவிட்டு போட போகிறோம். இதில் எப்படின்னா கெரோசினோ தின்னரோ எது இருக்கவங்கக்கிட்ட அதை பயன்படுத்துங்க. கெரோசின் இருந்தால் கெரோசின் யூஸ் பண்ணலாம். தின்னர் இருந்தால் தின்னர் யூஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க. அதுக்குள்ளே இங்கே இருக்கிற பிஸ்கெல்லாம் போட்டோம். இதெல்லாம் கொஞ்சம் துடைப்போம் மேலே சைட்லலாம். நல்லா கொஞ்சம் தின்னார் போட்டு இது உள்ளே கொஞ்சம் லைட்டாக நொழிச்சு அதுக்கு பிசு தன்மை எதுவும் இல்லாத மாதிரி அதை கொஞ்சம் தொடச்சி எடுங்க. உள்ளே தொடச்சிட்டு என்ன பண்ணுங்க, சுத்தமாக கொஞ்ச நேரம் காயிட்டோம். அதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்து தொடைங்க. கொஞ்சம் வரும். நல்லா வரும். தொடச்சி வச்சுக்கோங்க. தொடச்சி இப்படி வச்சுங்க. நல்லா இதை தடிங்க. இதுலேருந்து தான் கேஸ் போகிறது. இது பிசு தன்மை ஆகிட்டு கெட்டி ஆகிட்டு சின்ன ஹோல்ஸ் கிட்ட வந்து காற்று சரியாக வராததுனால, கேஸ் சரியாக வராததுனால இது என்ன ஆகிட்டுருக்குங்க, உங்களுக்கு இது ஆகிட்டுருக்குங்க ஹோல்ஸு. நல்லா தொடச்சி அப்படி வச்சுக்கோங்க. ஸ்ப்ரிங்கை தொடச்சி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஸ்க்ரூவும் தொடச்சிக்கோங்க. தொடச்சி வச்சுக்கோங்க சுத்தமாக. இது நல்லா காஞ்சிட்டு இருக்குதான்னு சுத்தமாக இருக்குதான்னு பார்த்துங்க இன்னொரு வாட்டி. இந்த ஹோல்ஸில் தான் கேஸ் வருது. இந்த ஹோல்ஸில் தான் கேஸ் வருதுங்க.
சுத்தமாக இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். எப்போ பொங்க விடக்கூடாது ஜாஸ்தி. இது நல்லா துடைச்சிக்கோங்க. இந்த இடத்துல எதுவும் அழுக்கு இருக்கக்கூடாது. இங்கே கொஞ்சம் மாத்திரம் ஆயில் விட்டுக்குங்க, ஆயில் லைட்டாக. அது நல்லா கொஞ்சம் நல்லா வேலை செய்கிறதுக்கு. டைலர் மிஷினுக்கு விட்ற ஆயில் தான் இது. கொஞ்சம் லைட்டாக இப்படி விட்டுக்கணும், அந்த சைடில் லைட்டாக விட்டால் போதும், ஜாஸ்தி விட வேண்டியதில்லை. இது கரெக்டாக இதுக்கு நேராக பார்த்து இந்த ஹோல்ஸுக்கு நேராக இப்படி போடணும் இந்த கீயை. பிறகு இந்த இது போடணும், இப்போ ஸ்ப்ரிங்கை போடணும். ஸ்ப்ரிங்கை போட்ட பிறகு இந்த இது எடுத்துக்கணுங்க கரெக்டாக. இந்த திருப்புறது இது எடுத்து அந்த கரெக்டாக அந்த ஸ்ப்ரிங்குக்கு நேராக அதை வச்சுக்கணும், இந்த ஹோல்ஸ்க்கு நேராக வச்சுக்கணும், அந்த கீக்கு நேராக. இந்த கரெக்டாக இந்த ஸ்க்ரூ எடுத்து இந்த கரெக்டாக இதை அந்த ஹோல்ஸுக்கு நேராக இதை ப்ரெஸ் பண்ணிக்கின்னு அது உள்ளே கரெக்டாக அந்த காடி உள்ளே அது உக்காரணும் க்ளீனாக. பாருங்கள், இந்த காடி உள்ளே இப்படி உக்காரணும். உட்காந்த பிறகு இதை லைட்டாக ஒரு 2 திருவணும். நீங்கள் திருவிட்டு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அதை அப்படியே மெதுவாக டைட் பண்ணணும், க்ளீனாக அமுத்திக்கினேன். ஒன்றும் இதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. சுத்தமாக இது நீங்கள் பண்ணலாம், தைரியத்தோடு பண்ணலாம். சரியாகுமா சரியாகாதா லீக்கேஜ் ஆகுமான்னெல்லாம் பயப்படக்கூடாது. க்ளீனாக நீங்கள் பண்ணலாம். ஒரு முறைக்கு பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. அதனால் ஒன்றும் இதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஒன்று நம்ம சுத்தப்படுத்திட்டோம், க்ளீனாக சுத்தப்படுத்தி போட்டுக்கிறோம். இப்போ 2வது கைட்டு போகிறோம். ரெண்டாவது கைட்டு போகிறோம். கொஞ்சம் இதை ப்ரெஸ் பண்ண போகிறோம். ப்ரெஸ் பண்ணி இப்படி திருப்பிக்கணும். இது கொஞ்சம் லூஸாக இருக்குது, பரவாயில்ல. அது ரொம்ப ஸ்டக் ஆகிட்டு இருந்துச்சு, டைட்டாகவும் ஆகிட்டு இருந்துச்சு. இது சின்னவும் இருந்துச்சு. சிம்மில் வச்சாக்கா அவிஞ்சிடுது, நாங்கள் டைட்டாகவும் இருந்துச்சு. அதனால் இது நீங்களே ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கழட்டிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நீங்களே இதை யூஸ் பண்ணலாம் போட்டு தைரியமாக. இது இந்த தின்னரில் போட்டுருங்க, தின்னரில் ஊற்றி வச்சுருக்கிற அந்த கிண்ணத்துலேயே போட்டுருங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா கழட்டி போடுறது. ஸ்க்ரூ போட்டேன், 2வது அந்த இது போட்டேன், 3வது இப்போ ஸ்ப்ரிங் எடுத்து போடுறேன். அது உள்ளே இருக்க அந்த திருப்புறது கொஞ்சம் ஸ்டக்காக இருக்குது, அது கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறோம். பாருங்க, இது எல்லாத்தையும் போட்டோம். நல்லா கொஞ்சம் ஊறுட்டாங்க. ஊறுங்காட்டி நம்ம இதை எடுத்து கொஞ்சம் வேஸ்ட் எடுத்து அது உள்ளே கொஞ்சம் போட்டு க்ளீனாக கொஞ்சம் துடைச்சிக்குவோம். இந்த ஒழுவி அந்த தண்ணிகள்லாம் ஒழுவி பொங்கி வர தண்ணியெல்லாம் இது உள்ள இந்த கீ உள்ளே வந்துடுது. அதனால தான் அது கெட்டியாகிடுது, உள்ளே டஸ்ட்டு போயிடுது. அதனால் நீங்கள் இந்த இடத்துல மாத்திரம் எப்பவுமோ நல்லா பொங்காத அளவுக்கு பார்த்துக்கணும். இது நல்லா கொஞ்சம் தின்னரில் போட்டு இதை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அந்த இது அழுக்கெல்லாம் வெளியே வர மாதிரி தேய்ச்சி விடுங்க, ஃப்ரண்ட்டில் இருக்கிறதெல்லாம். நல்லா இப்படி தேய்ச்சி விடணும், உள்ளே இது பண்ணி உள்டால இப்படி இப்படி வச்சுக்கின்னு. இந்த அழுக்கு பிசுப்பு எல்லாம் வந்துடும். நல்லா இப்படி பண்ணுறதுனால லூஸ் ஆகும். அப்புறம் சுத்தமான கொஞ்சம் வேஸ்ட்டு
வேஸ்ட் நூல் கொஞ்சம் எடுத்து அப்படியே துடைச்சிக்கோங்க. இல்லை ஒரு துணிக்கு இருந்தால் கூட துணியில் கூட துடைச்சிக்கலாம். நீங்கள் வேஸ்ட்டு தான் வேணும்ன்ட்டு இல்லை, துணி கூட போட்டு துடைச்சிக்கலாம் நீங்கள் சுத்தமாக. ஆனால் அங்கே இருக்கிற அழுக்குங்கெல்லாம் சுத்தமாக வந்துடுச்சுனாக்கா உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. ஆயிடுச்சுங்க, அது சுத்தம் பண்ணியாச்சு. இங்கே வச்சிருக்கிற இது ஒன்று ஒன்றா எடுத்து தொச்சு சுத்தம் பண்ணிக்கோங்க. பிசுபிசுப்பு தன்மை எதுவும் இல்லாத அளவுக்கு இந்த கீயை சுத்தமாக. பாருங்க, அது அப்படி சுத்தமாக வச்சு தொச்சு வச்சுங்க ஒரு ஒரு பொருளாக. இந்த ஸ்ப்ரிங்கு உஷாராக வச்சுக்கோங்க, அது எங்கன்னா ஓடிட்டு போகுது. ஸ்க்ரூவை கூட உஷாராக கழட்டி உஷாராக வச்சுக்கணும், தொலையாத அளவுக்கு பொருளுங்களை ஒரே இடத்துல. இது மூணுத்தையும் நம்ம முடிச்சிட்டோம். எல்லாம் தொச்சு வச்சு இதையும் ஃபிட் பண்ண போகிறோம். நல்லா பாருங்கள். முதல்ல இதை போடுறேன். கரெக்டாக இந்த இதுக்கு நேராக கட்டிங் வந்துருக்கிற பொசிஷனுக்கு நேராக இந்த கட்டிங் பார்த்துங்க. இதை பார்த்து கரெக்டாக இதில் இப்படி உட்கார வைங்க. முதல்ல இதை உட்கார வைக்கணும். ரெண்டாவது இந்த ஸ்ப்ரிங்கை போடணும். மூணாவது இந்த ப்ரெஸ்ஸிங் இதை க்ளீனாக இந்த ஹோல்ஸுக்கு நேராக அந்த த்ரெட்டு குத்துருப்பாங்க, இதுக்கு நேராக இதை க்ளீனாக அப்படி வச்சு அந்த ஸ்ப்ரிங்கை இது உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கணும். ப்ரெஸ் பண்ணி இப்படி கையில் விரலில் அமுத்திக்கணும். இந்த நேரம் அந்த ஹோல்ஸ்க்கு நேராக அமுத்திக்கணும். இதை அப்படியே நீங்கள் இந்த ஸ்க்ரூ ஒரு 2 த்ரெட்டு போட்டு ஃபஸ்ட் டைட் பண்ணிக்கோங்க. இப்போ டெஸ்டட் எடுத்துக்கோங்க. டெஸ்டட் எடுத்து க்ளீனாக முழுசாக அது க்ளீனாக கடைசி வரைக்கும் போகிற அளவுக்கு நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் கொஞ்சம் ஆயில் விடணும். நம்ம ஆயில் போடல இதுக்கு. இது இன்னொரு வாட்டி நான் கொஞ்சம் லூஸ் பண்ணுறேன். ஆயில் போடாத போட்டோம். அது எப்படி கட்டணுமோ அப்படியே கட்டுறேன். ஸ்ப்ரிங்கு மூணுத்தை வச்சுட்டு இது கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறேன். இப்போ தான் உங்களுக்கு நல்லா திருப்பும் போது ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருக்காது, நல்லா ஸ்மூத்னஸ்ஸாக அது திரும்பும். ரொம்ப ஆயில் போடாதீங்க, மீடியமாக கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், மறுபடியும் கரெக்டாக அந்த கீக்கு நேராக அப்படி போடுங்க. போட்டு ஸ்ப்ரிங்கு போடுங்க. ஸ்ப்ரிங்கு போட்டு இதை எடுத்து இப்படி போடுங்க அந்த ஸ்க்ரூவுக்கு. இந்த ஸ்க்ரூ எடுத்து கரெக்டாக நேராக வச்சு 2 த்ரெட்டு டைட் ஆகட்டும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹோல்ஸுக்கு நேராக 2 த்ரெட்டு டைட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து டெஸ்டட் எடுத்து இது மாதிரி டைட் பண்ணிக்கணும். நல்லா கடைசி வரைக்கும் நல்லா த்ரெட் எவ்வளோ டைட் ஆகுதோ அவ்வளோ டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணின்னு இது மேலே எதனா இது இருந்தாக்கா துடைச்சிக்கோங்க.
இது 2 வேலையும் நம்ம இது பண்ணிட்டோம். இப்போ இது கரெக்டாக திருப்பி பார்க்கணும். ஒரு முறை 2 முறை போட்டு நாபு இதில் போட்டு இப்படி திருப்புங்க. க்ளீனாக உட்காருதான்னு பாருங்கள். மறுபடியும் திருப்புங்க, உட்காருதா பாருங்கள். மறுபடியும் திருப்புங்க, கரெக்டாக காடியில் உட்கார வச்சுடுங்க. இது கட்டிடுங்க நாபை. இதுவும் பார்த்துங்க அதே மாதிரி கடைசியில் உட்காருது. ஃப்ரீயாக போதா பார்த்துங்க. டைட்டாக இருக்கா ஃப்ரீயாக போதான்னு பாருங்கள். ஃப்ரீயாக வருது. இப்படி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஃப்ரீயாக போகுது. இது பண்ணிட்டோம், வேலை முடிச்சு. இது நம்ம க்ளீனாக இந்த காடியில் இந்த பக்கம் ஆஃப் சைடில் இந்த மாதிரி ஸ்க்ரூவுக்கு கரெக்டாக நேராக இது பண்ணி இதை வச்சுக்கோங்க. இப்போ இங்கே இருக்கிறது கொஞ்சம் தொடச்சிக்கோங்க. மேலே இருக்கிற பிசு போகலாம் சுத்தமாக கொஞ்சம் பின்னர் தடவிக்கணும். பின்னர் தடவிட்டு இந்த பிசு போகலாம் இருக்கிறதெல்லாம் போட்டோம். ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுக்கின்னு இந்த மாதிரி அழுக்கெல்லாம் அங்கே வைக்கிறதெல்லாம் இப்படி சுத்தம் பண்ணிக்கோங்க. திண்ணறு துவச்சிக்கோங்க. அப்படியே துவச்சிக்கோங்க சுத்தமாக. இங்கே இருக்கிறதெல்லாம் சுத்தமாக வந்துட்டோம். செக் பண்ணுறோம். நிதானமாக பொறுமையாக செய்யுங்க. எதுவும் ஒன்றும் பயம் இல்லை. நல்லா பார்த்துங்க. ஒன்றும் அது எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி ஃபிட் பண்ண போகிறோங்க. ஸ்க்ரூங்கெல்லாம் ஒரே இடத்துல வச்சுக்கோங்க. கட்டும் போது தேடுறது கஷ்டம் ஆகிடும். ஸ்க்ரூ போட்டாச்சு. முழுசாக டைட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் த்ரெட்டு போட்டுங்க. கொஞ்சம் லூஸாக வச்சுங்க. ஒரே டைம் 2 டைம் டைட் பண்ணாதீங்க. ரொம்ப டைட் பண்ணாதீங்க. கொஞ்சம் லூஸ் வச்சுக்கோங்க. ஃபிட் பண்ணி ஸ்க்ரூ கொஞ்சம் எல்லாம் அப்போ தான் க்ளீனாக ஏறுறது. கரெக்டாக வச்சுங்க பொசிஷனை. பாதி த்ரெட்டு போட்டுங்க. எல்லாத்துக்கும் பாதி கொஞ்சம் கொஞ்சம் இப்போ த்ரெட்டு பார்த்துங்க. கரெக்டாக செட்டிங் பண்ணி அங்கே உட்கார வச்சுங்க. பாருங்க.
பக்கமும் அதே மாதிரி டைட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. க்ளீனாக டைட் பண்ணிக்கோங்க, ஆடாத அளவுக்கு. இந்த பக்கம் அப்படியே டைட் பண்ணிக்கோங்க. ஆச்சுங்க, ஃபிட் பண்ணியாச்சு. டெஸ்ட் பண்ணிக்கோங்க, நாப் போட்டு ஒரு வாட்டி கரெக்டாக சுற்றுதான்னு பார்த்துங்க. சொல்லிட்டு பார்த்துங்க, க்ளீனாக திரும்பதான் பாருங்க. திரும்புது, அது எந்த பக்கங்கிறதும் போட்டுங்க. இது வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்பு. இங்கே ஸ்க்ரூ கொடுப்பாங்க, ஸ்க்ரூ இது கூட வருது. ஸ்க்ரூ தான் நீங்கள் கட்டிக்கணும் பாருங்க. அது சரிங்களா, வேலை செய்யுதாண்ணா? சரிங்களா, ரைட்ஸுங்க. இந்த பக்கம் கவனத்தை வச்சுங்க, பெருசு கட்டி இருக்கிறோம். இந்த பக்கம் சின்னது கட்டி இருக்கிறோம், சின்னது வச்சுருக்கிறேன். மாற்றி போட்டால் கூட திரும்பி நீங்கள் மாற்றிக்கலாம். எந்த பக்கம் ரொம்ப ஹையாக இருக்குதுன்னு பார்த்துக்கணும். ஸோ இதில் எதனா அழுக்குக்கான்னு பார்த்துங்க கொஞ்சம். இதில் பொங்க விடுறது எதனா அது உள்ளே போயிடும், பார்த்துங்க சுத்தமாக. அது இந்த பக்கம் கட்டினது இந்த பக்கம் வச்சுங்க. சின்னது தெரிலனா கூட இன்னொரு முறை போட்டு நீங்கள் ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் இது இல்லை, பயம் இல்லை. சின்னது பக்கம், சின்னது சைடு இந்த பக்கம் சின்னது, அந்த பக்கம் பெருசு கட்டணும். அதனால் நம்மளுக்கு வேலை சீக்கிரம் ஆகிடும் டக்கு டக்குன்னு. அதனால் சின்னது பக்கம் சின்னது வச்சுக்கிறோம், பெருசு பக்கம் பெருசு வச்சுக்கிறோம். நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா திரும்ப அதை கட்டிட்டு திரும்ப போடலாம். ஒன்றும் இது இல்லை, கஷ்டம் இல்லை. இது மாதிரி ஏதாவது ஒரு ப்ரஷ் வச்சு சுத்தம் பண்ணிக்கிறோங்க, சுத்தமாக அப்படி. இந்த சின்னதுக்கு இதுக்கு உட்கார வைக்கிறோம், பார்த்துக்குங்க எப்படின்னு. இது எப்படி கட்டணுமோ அதே போல் உட்கார வைக்க போகிறோம். உள்ள எதனா டஸ்ட் இருக்கா பாருங்க, டஸ்ட் எதுனா இந்த காஞ்சது எதுனா ஊற்றி இந்த டஸ்ட் எதுனா பார்த்துங்க, கொட்டிட்டு இது பண்ணிட்டு போடுங்க. நல்லா துவைச்சி போட்டுக்கோங்க. இப்போ சின்னது ஃபிட் பண்ணுறோம். இந்த பக்கம் வருது சின்னது, மாற்றி போட்டாலும் பரவாயில்ல, அது நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாஷரும் இந்த இதுவும் போட்டுக்க போகிறேன், பார்த்துங்க. கீயும் அந்த நெட்டுக்கு க்ளீனாக, உங்களுக்கு நெட்டு மாத்திரம் கொடுத்தாங்கன்னா நெட்டு வாஷரு அது க்ளீனாக போட்டுங்க பார்த்து. நல்லா அது ஆடாத மாதிரி, ஷேக்கு ஆடாத மாதிரி அப்படியே டைட் பண்ணிக்கோங்க சுத்தமாக. கீழே ஆடக்கூடாது பாருங்க. க்ளீனாக ஃபஸ்ட்டு இது இந்த பக்கம் உட்கார வைங்க, அப்புறமா இந்த கரெக்டாக இதுக்கு போடுங்க, பார்த்துக்கங்க. நல்லா பாருங்க.
வாஷர் போட்டுருவேன். இது போட்டு டைட் பண்ணிடுறேன். ஷேக் ஆகக்கூடாது, நல்லா ஆடாத மாதிரி அப்படியே டைட் பண்ணிக்கணும். நேரம் அப்படி இருக்கட்டும். ஆயிடுச்சு. பாருங்க, இது ரொம்ப எதுனா ஹோல்ஸ் மூட்டு இருந்தால் கூட சரியாக எரியாது. நல்லா கொஞ்சம் ஆசிடில் ஊற வச்சுட்டு கூட நீங்கள் இதை சுத்தம் பண்ணிட்டு நல்லா போடலாம். ஹோல்ஸ் எதுனா உங்களுக்கு இதுவாகிட்டு இருந்துச்சுன்னா, பிளாக் ஆகிட்டு சரியாக எரிய மாட்டேங்குது ஒரு சைடுனாக்கா, இந்த சின்ன சின்ன ஹோல்ஸுங்களில் அது இதுவாகிடும். அதனால் நீங்கள் ஆசிட் கூட போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு கழுவிடணும். கழுவிட்டிங்கன்னா நல்லா சுத்தமாக ஆகிடும். மேலெல்லாம் பொங்கி ஊற்றுறதுனால ஹோல்ஸுங்க மூடிக்கும். அதனால் ஆசிடில் கொஞ்சம் ஜெக்கில் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் கழுவிடணும். தண்ணி ஊற்றி தேய்ச்சிட்டு போட்டாச்சுங்க. எல்லாம் போட்டு நாவு போட போகிறோம். இப்போ எரிய வச்சு பார்க்க போகிறோம். நல்லா இந்த கீ பார்த்துக்குங்க, கரெக்டாக லெவல் பார்த்துக்கின்னு போடுங்க. கரெக்டாக கீ இதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. தின்னார் எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. அதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நீங்கள் கேஸ் ஃபிட் பண்ணி டெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, கொஞ்சம் இதுவாக இருக்குது. பாருங்க, அதில் இருக்குது. பாருங்க, ரெண்டும் சிம்மில் வைக்கிறோம் பார்த்துங்க. சிம்மில் வைக்கிறோம் பார்த்துங்க. சிம்மில் வச்சாலும் எரியுது பாருங்க. நல்லா பாருங்க, சிம்மில் வச்சாலும் எரியுது. சிம்மில் வச்சாலும் எரியுது. சிம்மில் வச்சாலும் எரியுது பாருங்க. நல்லா பாயில் வைக்கிறோம் பாருங்க, எரியுது. இத்தையும் ஆயில வைக்கிறோம் பாருங்க, எரியுது. பார்த்துங்களா?